இறை தூதர்களை கூட இந்த விஷயத்தில் அல்லாஹ் விட்டு வைக்கவில்லையே. இறை தூதர்களிடத்திலே பேசுகிறான். 39வது அத்தியாயம் ஜுமர் என்கிற அத்தியாயத்தின் அல்லாஹ் குறிப்பிடுகின்றான், வலகத் ஊஹிய இலைக வ இலல்லதீன மின் கப்லிக். நபிகள் பெருமகனாரை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், நபியே, உமக்கும் முன் சென்ற தூதர்களுக்கும் இந்த செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன தெரியுமா? வலையின் அஷ்ரக்த, நீங்கள் இணை கற்பித்தாலும் அல்லாஹ் ஒருவன்தான் என்கின்ற அந்த ஏகத்துவத்தை சிதைக்கும் அந்த இணை கற்பிப்பை நபிமார்களாகிய நீங்கள் செய்தாலும் சரி. நிலைமை என்ன? ல யஹ்பதன் அமலுக்க, உங்களுடைய அமல்கள் அழிந்துவிடும். வல தகுனன்ன மினல் காசிரின், நஷ்டவாளிகளோடு நீங்கள் சேர்ந்து விடுவீர்கள். இறை தூதர்கள், இறை மார்க்கத்தை உரைப்பதற்கு வந்தவர்கள், இறுதி காலம் வரைக்கும் இதை பயணித்தவர்கள், கடைசி கட்டத்தில் அல்லாஹுவுக்கு இணை கற்பிப்பார்களே ஆனால் அவர்கள் நஷ்டவாளிகளோடு சேர்ந்து வருவார்கள், நரகவாசிகளோடு சேர்ந்து விடுவார்கள், சொர்க்கத்தின் வாடை கூட நுகர முடியாது என்றால் நாம் எம்மாத்திரம் என்று யோசித்து பாருங்கள்.